கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்முடைய காலை வேளைக்காக நாம் எடுத்துக்கொள்ள போகிற வேதாகம பகுதி கொஞ்சம் அநேக வசனங்கள் தான். அதுல இருந்து ஒரு சில குறிப்புகளை மாத்திரம் நான் உங்களிடத்துல சொல்லணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். இன்றைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் வெவ்வேறு சபைகளுக்கு எழுதின நிருபங்கள்ல தன்னை எப்படியாக அவர் வெளிப்படுத்திக் கொண்டார், அதை வைத்து நாமும் நம்மள எப்படியாக வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கறத குறித்து தான் நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முதலாவதாக நாம் வாசிக்க போகிற வேதாகம பகுதி கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிருபம், அதனுடைய முதல் அதிகாரத்தினுடைய முதல் வசனம். மனுஷராலும் அல்ல, மனுஷன் மூலமாயும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனாலும் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் ஆகிய நான் அப்படின்னு சொல்லி தன்னை குறித்து சொல்லக்கூடியவராக அவர் இருக்கிறார். இங்க தெளிவாக ஒரு விஷயத்தை போட்டு இருக்கிறாரு. தான் ஊழியத்திற்கு வந்தது மனுஷரால் அல்ல, அதாவது மனுஷன் கூப்பிட்டு அவர் ஊழியத்திற்கு வரல அப்படிங்கறத இந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறார். அதே போல மனுஷன் மூலமாகவும் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இட் வாஸ் நாட் பிகாஸ் ஆஃப் எனிவன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ். ஒருவர் அவரை பரிந்துரைத்து இந்த ஊழியத்திற்கு என்று அழைக்கவில்லை அப்படிங்கறதுல அவர் ரொம்பவும் தெளிவாக இருக்கிறார். அப்போ நாமும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொன்னால், கர்த்தருக்கு என்று ஏதாவது ஒரு வேலையை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், அது தேவனால் நாம் ஏவப்பட்டு செய்ய வேண்டுமே ஒழிய ஒரு மனிதன் கூப்பிட்டோ அல்லது ஒரு மனிதன் மூலமாகவோ அவரால் ஏவப்பட்டோ அவருடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தியோ நாம் ஊழியத்திற்கோ அல்ல எந்த ஒரு பொறுப்பையும் நாம் எடுத்துக்கொள்ள கூடாது. இது தேவன் நம்மளுடைய மனதிலே கொடுக்கக்கூடிய பாரத்தின் அடிப்படையிலே நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் ஊழியம் செய்யும் பொழுது அநேக நேரங்களில் நாம் மனுஷர்களுக்காக அல்லது மனுஷர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இவங்க கூப்பிட்டாங்க, அதனால நான் ஊழியத்திற்கு வந்தேன், இந்த ஊழியத்தை நான் செய்கிறேன், இந்த வேலையை நான் தேவனுக்கு என்று செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் என்று சொன்னா, அந்த வேலையில ஒரு பரிபூர்ணமாக நாம் அதை செய்ய முடியாது. ஏனென்று சொன்னா, நாம் செய்கிறது தேவனுக்கென்றே செய்கிறோம் என்கிற அந்த எண்ணம் நம்முடைய மனதில் இருக்காது. ஆனால் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய பாரத்தினாலே நாம் அந்த ஊழியத்தை செய்கிறோம் என்று சொன்னால், அதுல இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நாம் சகித்துக் கொள்வோம். எந்த ஒரு லெவலுக்கும் நம்ம இறங்கி போய் அந்த ஊழியத்தை செய்யக்கூடியவர்களாக நாம் காணப்படுவோம். அப்படி என்று சொன்னா, நாம் செய்யக்கூடிய ஊழியமாக இருக்கட்டும், நாம் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், நம்முடைய சபையில நாம் செய்யக்கூடிய தேவனுக்கு என்று செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், அல்லது நாம் எது செஞ்சாலும் சரி, இதை தேவன் எனக்கு கொடுத்த அந்த பாரத்தினாலே அவருக்கு என்று நான் செய்கிறேன் என்கிற அந்த எண்ணத்தோடு கூட நாம் செய்யும் பொழுது அந்த இடத்துல அந்த ஊழியத்திற்கான பலனை நம்மால் காண முடியும். இங்க நம்ம வாசிக்கிறோம், மனுஷரால் அல்ல, மனுஷன் மூலமாகவும் அவர் ஊழியத்திற்கு வரவில்லை, அதற்கு பதிலாக இயேசு கிறிஸ்துவினாலும் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின பிதாவாகிய தேவனாலும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை அழைத்தவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனாகவும் இருக்கிறார். அவர்கள் கொடுத்த அந்த பாரத்தினாலே அவர் ஊழியத்திற்கு வந்திருக்கிறார் என்பதை இந்த இடத்துல பவுல் தெளிவாக சொல்லக்கூடியவராக இருக்கிறார். முதலாவது விஷயம், நாம் தேவனுடைய வேலையை செய்கிறோம் என்று சொன்னால், அது தேவன் நமக்கு நம்மளுடைய மனதிலே கொடுக்கக்கூடிய அந்த பாரத்தின் நிமித்தமாக அவருடைய வேலையை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும், அவருடைய ஊழியத்தை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சரியா? இரண்டாவதாக 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்துல தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் அதனுடைய முதல் வசனத்திலேயும் இதேதான் சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவனாகிய பவுல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அவர் அழைக்கப்பட்டது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்பதை பவுல் புரிந்து கொண்டார். அப்ப அவர் அழைக்கப்படுகிறார் என்று சொன்னால், அவர் ஒரு ஊழியத்திற்கு தன்னை ஒப்புக் கொடுக்கிறார் என்று சொன்னால், தேவனுடைய வேலைக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கிறார் என்று சொன்னால், அது தேவனுடைய சித்தமா இருக்கிறது என்பதை பவுல் இந்த இடத்துல அறிந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். அப்போ நாமும் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறோம் என்று சொன்னால், அல்லது தேவனுடைய வேலையை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், அது தேவனுக்கு சித்தமா அப்படிங்கறத நாம் யோசித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவனுக்கு சித்தமானது அவருடைய கையினால் வாய்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவனுக்கு சித்தம் என்று சொன்னால் அந்த ஊழியம் பலன் தரக்கூடிய ஊழியமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அதிலே நாம் பலனை காண முடியாது. அப்ப நாம் செய்யக்கூடிய ஊழியமாக இருக்கட்டும், அல்லது தேவனுக்கு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது தேவனுடைய சித்தத்தின்படி இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஊழியங்கள் நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஊழியமாக இருக்கும். சரியா? இதை இந்த இடத்துல மாத்திரம் தான் அவர் சொல்லல. எபேசியர் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலையும் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலனாகிய பவுல் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல கொலோசையர்ல பார்த்தோம்னாலும் தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு விஷயத்துல பவுல் ரொம்பவும் தெளிவாக இருக்கிறார். என்ன? தேவனுடைய சித்தத்தை அவர் அவருடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பக்கூடியவராக இருக்கிறார். நான் பவுலுடைய பழைய வாழ்க்கைக்கு நேராக உங்களை நான் திருப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். பவுல் முதலாக ரட்சிக்கப்பட்டது எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்துல இல்லையா? அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்தினுடைய 4வது வசனத்துல அந்த இடத்துல ஒரு கேள்வி அவர் இடத்துல கேட்கப்படுகிறது. படத்துல இருந்து சத்தம் உண்டாகி, சவுலே நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு சொல்லி கேட்கப்படுகிறது. அப்போ 5வது வசனத்துல, ஆண்டவரே நீர் யார் அப்படின்னு சொல்லி சவுல் கேட்கிறார்.
இந்த இடத்துல ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ரிப்ளை என்ன? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு அடுத்ததே சவுல் பவுலாக மாறுவதற்கு முன்பாக இல்லையா, அவர் நடுங்கி திகைத்து அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவராக இருந்தார். அப்போ தன்னுடைய வாழ்க்கையினுடைய விசுவாச வாழ்க்கையினுடைய முதலாவது நாள்ல இருந்தே பவுல் ஒரு விஷயத்துல தெளிவாக இருந்தார். தேவனுடைய சித்தம் மாத்திரமே என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும், தேவனுடைய சித்தத்தை செய்கிறவனாய் மாத்திரமே நான் என்னுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்பதுல பவுல் ரொம்பவும் தெளிவாக இருக்கக்கூடியவராக இருந்தார். அதனாலதான் ஒவ்வொரு இடத்திலேயும் அவர் தன்னை குறித்து சொல்லும் பொழுது தேவனுடைய சித்தத்தினாலே அப்போஸ்தலனாக மாற்றப்பட்ட பவுலாகிய நான், தேவனுடைய சித்தத்தினாலே அழிக்கப்பட்ட பவுலாகிய நான், தேவனுடைய சித்தத்தினாலே ஊழியத்திற்கென்று ஒப்புக் கொடுக்கப்பட்ட பவுலாகிய நான் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களிலையும் இது தேவனுடைய சித்தம் என்பதை தெளிவாக சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அப்ப நாமும் நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு என்று ஊழியம் செய்கிறோம் என்று சொன்னால், தேவனுக்கு என்று ஏதாவது ஒரு காரியத்தை செய்கிறோம் என்று சொன்னால், அல்லது நாம் என்ன செய்தாலும் சரி அது தேவனுக்கு சித்தமா இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் அதனுடைய முதலாவது வசனம் இப்படியே சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, பவுல் தன்னுடைய வாழ்க்கையில எதற்கென்று அழைக்கப்பட்டார் என்பதை புரிந்து கொண்ட ஒரு நபராக இந்த இடத்துல அவர் காணப்படுகிறார். இங்க நம்ம வாசிக்கிறோம், தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவன் அப்படின்னா தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவனாகிய பவுல் அப்படின்னு சொல்லி இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நாமும் ஒரு ஊழியத்தை செய்கிறோம் அல்லது தேவனுக்கு என்று ஒரு வேலையை செய்கிறோம் என்று சொன்னால் அது ஏன், எதற்காக, நம்மளுடைய நோக்கம் என்ன, நாம் இங்கே அழைக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டியது அவசியம். சரியா? நோக்கம் என்னவோ அதை நிறைவேற்றுவதற்கு தான் நாம் பாடுபட வேண்டுமே தவிர நோக்கம் என்ன என்று தெரியாதபடிக்கு நம்ம போய் ஏதோ ஒரு விஷயத்துல காலை வைக்கிறோம், கையை வைக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு சரியான முடிவை நம்முடைய ஊழியத்திலோ அல்லது நம்முடைய வாழ்க்கையிலோ தராது என்பதை நம்ம நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ அதனுடைய நோக்கம் என்ன, நான் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன், தேவன் என்னை ஏன் தெரிந்து கொண்டார், என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் தெளிவாக அறிந்து தேவனிடத்திலே, அதனால்தான் இந்த இடத்துல பவுல் ஒவ்வொரு முறையும் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு செயல்படக்கூடியவனாக அவர் காணப்பட்டார். தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய ஊழியத்திற்கான அல்லது நம்முடைய வேலைக்கான நோக்கம் என்ன என்பது நமக்கு தேவனால் உணர்த்தப்படும். இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கென்று பவுல் தெரிந்து கொள்ளப்பட்டார். அப்ப நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்பவும் அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. சரியா? அடுத்ததாக 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 1வது வசனத்துல இப்படியே சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய இரட்சகராய் இருக்கிற தேவனும் நம்முடைய நம்பிக்கையாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கட்டளையிட்டபடியே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சரியா? இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். பவுல் தான் எடுத்துக்கொண்ட அந்த ஊழியமாக இருக்கட்டும் அல்லது தான் எடுத்துக்கொண்ட அந்த பாதையாக, விசுவாச பாதையாக இருக்கட்டும், அது தேவனுடைய கட்டளை என்பதை அவர் அறிந்திருந்தார். அதனாலதான் அவரால் சொல்ல முடிந்தது, நான் என்னுடைய ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி. அவருக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை முழுவதுமாக முடிக்கக்கூடியவராக இருந்தார். ஏனென்று சொன்னா அது தேவன் ரொம்பவும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம் கிடையாது. சரியா? அவர் கெஞ்சி கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம் கிடையாது. அது தேவனுடைய கட்டளை என்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே உணரக்கூடியவராக பவுல் காணப்பட்டார். இப்ப நாமும் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறோம் என்று சொன்னால், தேவனுக்கு என்று எந்த வேலை செய்தாலும் சரி இது தேவனுடைய சித்தத்தின்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற பட்சத்திலே, சரியா, அதனுடைய நோக்கத்தை நாம் அறிந்து செயல்படுகிறோம் என்கிற பட்சத்திலே அதை தேவன் நம்மளிடத்துல அதை ஒரு ரிக்வெஸ்டாக, சரியா, அவர் கேட்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்காதபடிக்கு அது தேவனுடைய கட்டளையா இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் யோசித்து செயல்படும் பொழுது அந்த ஊழியத்திற்கான பலனை நாம் காண முடியும். பவுலை போலவே நாமும் சொல்ல முடியும், என்னுடைய ஓட்டத்தை நான் முடித்தேன், தேவன் எனக்கு என்ன நிர்ணயித்து வைத்திருந்தாரோ, தேவனுடைய வாழ்க்கையில இதைதான் நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி என்ன நோக்கம் வைத்திருந்தாரோ அதை நான் செய்து முடித்தேன் அப்படின்னு சொல்லி நம்மளால திருப்தியாக சொல்ல முடியும். சரியா? பவுலை போல அவருடைய வாழ்க்கையில அவர் எப்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு தேவனுடைய சித்தத்தின்படியாக ஊழியத்திற்கு அந்த ஊழியத்தினுடைய நோக்கம் சுவிசேஷத்தை அறிவிப்பது என்பதை அவர் தெரிந்து கொண்டு அதை கட்டளையாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில எப்படியாக செய்து முடித்தாரோ, நாமும் நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு, தேவனால் அழைக்கப்பட்டு தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு அதனுடைய நோக்கம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதை கட்டளையாக ஏற்றுக்கொண்டு நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஓட்டத்தை விசுவாசத்திலே திருப்திகரமாக முடிக்கிறதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமீன்.